ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப இந்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குட்டி முதல் கொண்டு வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச வாட்டர் ஃபால்ஸ் பற்றியும், எது பெஸ்ட்டான வாட்டர் ஃபால்ஸ்னும், அந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குது, எப்படி, எந்த வழியாக போகணும், அதோட டைமிங், என்ட்ரி ஃபீஸ்னு ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இயற்கையை ரசிக்கணும்னு விரும்புகிறவங்க, அமைதியாக ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதோ அதே மாதிரி உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. டின்னர் அண்ட் ஏ மூவி, forget that. I'd rather have a picnic and a waterfall. இரவு உணவு மற்றும் ஒரு திரைப்படம், அதை மறந்து விடுங்கள். சுற்றுலா மற்றும் நீர்வீழ்ச்சியை விரும்புங்கள். நம்பர் 1, பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஊட்டியிலிருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது ஊட்டி டு மைசூர் போகிற வழியில் இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் கிடையாது. போட்டிங் இருக்குது. இப்போ ஹெட்டுக்கு 175 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8:30 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் திறந்துருக்கும். வாரம் 7 நாளும் திறந்துருக்கும். ஹோட்டல்ஸும் பக்கத்திலே இருக்குது. பைக்காரால 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஒன்று 55 மீட்டர் ஹைட்லையும், இன்னொன்று 61 மீட்டர் ஹைட்லையும் இருக்குது. வெயில் காலத்தில் வரவங்க ரொம்ப நேரம் குளிச்சுட்டு போட்டில் போயிட்டு சாப்பிட்டும் போவாங்க. நீங்கள் ஸ்வெட்டரை போட்டுட்டு போனாலும் சாயங்காலம் ரொம்ப குளிர்ச்சியாக அந்த இடம் இருக்கும். நம்பர் 2, சில்வர் கேஸ்கேட் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் எக்ஸாக்டாக கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் ஃப்ரீ. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை திறந்துருக்கும். பெங்களூர் பக்கத்தில் இருக்கிற நீர்வீழ்ச்சியில் இது ரொம்ப ஃபேமஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஹைட் 55 மீட்டர். தண்ணி பார்க்க ஒயிட் கலரில், அதாவது ரொம்ப கிளியராக இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்க்கு கார், பைக் இல்லாதவங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ ஆர் கேப் மூலிமா ஈஸியாக வந்துடலாம். கொடைக்கானல் போகிறவங்க இந்த லேக்கு போகாமல் இருக்கவே மாட்டாங்க. நம்பர் 3, ஹொகேனக்கல் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் தருமபுரியிலேருந்து 46 கிலோமீட்டர் தூரம் தள்ளி கர்நாடகா பார்டரில் இருக்குது. சேலம்லேருந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் போக பஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்தில் போயிடலாம். டைமிங் காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இருக்கும். ஹொகேனக்கல் வாட்டர் ஃபால்ஸில் வர தண்ணி காவேரி ஆறிலிருந்து வருது. கன்னடத்தில் ஹொகேனக்கல், தமிழில் புகைப்பாறைகள்னு சொல்லலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரொம்ப பெருசு, அதனால இதை பரிசல் போய் சுற்றி பார்க்கலாம். பரிசலுக்கு 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃபால்ஸை நயகரா ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரியிலேருந்து நிறைய பஸ் இருக்குது. ரொம்ப பெரிய நீர்வீழ்ச்சி இது. நம்பர் 4, கோவை குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் ஆர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 32 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பஸ், கேப், ஆட்டோ வசதி நிறையாவே இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிற எல்லாருமே இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு போயிருப்பாங்க. டைமிங் டெய்லியும் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 3 மணி வரைக்கும் இருக்கும். மண்டே வில் பி ஏ ஹாலிடே. என்ட்ரி ஃபீ பெரியவங்களுக்கு 50 ரூபா, 5 வயசுலேருந்து 12 வயசு பசங்களுக்கு 20 ரூபா. கேமரா எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு 25 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. சிறுவாணி மலைத்தோட்டத்தில் இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் இது. இதுக்கு மேலே சிறுவாணி டேம் இருக்குது. நம்பர் 5, சுருளி ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் தேனி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் இருக்குது. மதுரை, திண்டுக்கல், தேனியில் இருந்து பஸ் நிறையவே இருக்குது. தேனியிலேருந்து 48 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. காலையில் 7 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் திறந்துருக்கும். என்ட்ரி கேட்டில் இருந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு 1 கிலோமீட்டர், ஸோ வேனில் போகலாம். வேனுக்கு பர் ஹெட் 20 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ் இது. 2 அடுக்கு நீர்வீழ்ச்சி. ஃபர்ஸ்ட் ஒன்னோட ஹைட்டு 150 அடி, இரண்டாவதோட ஹைட்டு 40 அடி. இது ஸ்விம்மிங் பூல் போல இருக்கும். இதுக்கு பக்கத்தில் 5 குகைகள் இருக்குது. நம்பர் 6, kodiveri டேம். இந்த டேம் கோபிச்செட்டிப்பாளையம்லேருந்து 15 கிலோமீட்டர் சத்தியமங்கலம் போகிற வழியில் இருக்குது. சத்தியமங்கலம்லேருந்து இந்த டேமுக்கு 8 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த டேம்லேருந்து 25,000 ஹெக்டர் அளவுக்கு நிலங்களுக்கு தண்ணீர் செல்கிறது. பார்க்கும் உள்ளே இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சியில் சின்னவங்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் பாதுகாப்பாக குளிக்கலாம். அரை நாள் சுற்றி பார்க்க சிறந்த இடம். நம்பர் 7, கேத்ரின் ஃபால்ஸ். குன்னூர், கோத்தகிரியிலிருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஃபால்ஸ் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் கிடையாது. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை இருக்கும். கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸோட ஹைட் 250 அடி. கோத்தகிரியில் காஃபி தோட்டத்தை அறிமுகப்படுத்தின எம்டி காக்பர்னோட மனைவி பேர் கேத்ரின். ஸோ அவங்க ஞாபகமாக ஃபால்ஸ்க்கு கேத்ரின்னு பேர் வச்சுட்டாங்க. குன்னூர் ரொம்ப ஃபேமஸான ஃபால்ஸ். நம்பர் 8, மங்கி ஃபால்ஸ். வால்பாறை போகிற வழியில், அதாவது ஆலியார் டேம்ல இருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டர்ஸ் தூரம். பொள்ளாச்சியிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரம். காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் திறந்துருக்கும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது. இங்கே நிறைய குரங்குகள் இருக்கும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா அது உங்கள் பொருளை தூக்கிட்டு ஓடிடும். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. என்ட்ரி ஃபீஸ் 20 ரூபா. இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஹைட் 18 மீட்டர். ஆலியார் டேம் போகிறவங்க இங்கே போகாமல் இருக்க மாட்டாங்க. நம்பர் 9, வைதேகி ஃபால்ஸ்.
கோயம்புத்தூர்லேருந்து 35 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்குது. இந்த ஃபால்ஸ்க்கு டாக்ஸி அல்லது ஆட்டோவில் கூட போகலாம். பேரூர்லேருந்து 23 கிலோமீட்டர் தூரம். நரசிபுரம் ஊருக்கு பக்கத்தில் இந்த ஃபால்ஸ் இருக்குது. நீர்வீழ்ச்சியோட உண்மையான பேர் 900 மூர்த்தி கண்டி. இதோட அர்த்தம் 900 கடல்களின் நீர்வீழ்ச்சி. எப்போ இங்கே வைதேகி காத்திருந்தால் படம் எடுத்து அந்த படம் ஹிட் ஆச்சோ அப்போ இருந்து இந்த ஃபால்ஸ் வைதேகி ஃபால்ஸாக மாறிடுச்சு. வைல்ட் அனிமல்ஸ் அடிக்கடி வர்றதுனால இப்போது அலோவ் பண்ணுறதில்ல. நம்பர் 10 தாளையார் வாட்டர் ஃபால்ஸ். இது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பழனி மலை மேலே இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் ரோடுன்னு எதுவும் இல்லை. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப் பேர் மஞ்சளா ரிசர்வாயர். பஸ் ஸ்டாப்ல இருந்து 2.1 கிலோமீட்டர். இது இந்தியாவிலேயே 6வது உயரமான நீர்வீழ்ச்சி. வாட்டர் ஃபால்ஸோட ஹைட் 975 அடி. இதை தூரத்திலிருந்து பார்க்க சின்ன எலிவால் போல இருக்கும். வாட்டர் ஃபால்க்கு பக்கத்தில் இருக்கிற கான்கிரீட் வாலில் உக்காந்து இந்த வாட்டர் ஃபால்ஸை ரசிக்கலாம். இதோட வியூ டம்னு சொல்லக்கூடிய பாறையிலிருந்து பார்க்க அருமையாக இருக்கும். எனவே நம்ம இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நல்லா சுற்றி பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அதே சமயம் பாதுகாப்பாக இருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்ப இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பாருங்க. நன்றி.